வேலை வாய்ப்பு அப்படின்றது அந்த வேலை இல்லாமல் இருக்கான் பார்த்தீங்களா, அவனுக்கு தாங்க நல்லா புரியும். அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டவங்க நம்ம கூட்டுறவுத்துறை தான். அதுவும் இந்த விற்பனையாளர் வேலைவாய்ப்புன்றது முழுக்க முழுக்க நேர்மையோ நேர்மைங்க. நேர்மையில மட்டும் தான் எடுப்பாங்க. ஸோ இதை பார்த்து தான் மற்ற துறைகள்லாம் வந்து நேர்மையாகவே செயல்படுறாங்க. அந்த அளவுக்கு நேர்மையாக இருப்பாங்க. ஸோ நீங்கள் நம்பலாம். நம்பிக்கையாக இதில் வந்து வெளிப்படைத்தன்மையும் அதிகமாக இருக்கும். ஒரு எக்ஸாம் விடுறாங்க, இல்லை ஒரு மெரிட் லிஸ்ட்டில் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், யார் டாப் ரேங்க்கில் வேலைக்கு போகிறான், என்ன பண்ணுறாங்க, தெளிவான முறையில் உங்களுக்கு இதில் பதில் கிடைக்கும். ஈஸியாகவும் உங்களை எடுத்துப்பாங்க. ஸோ நம்புங்க, நம்பிக்கை தான் வாழ்க்கை. சேவை நோக்கம் இந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சேவை நோக்கத்தில் தாங்க பண்ணுறாங்க. இந்த குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் ரூ. 100 தான். ஆனால் இதில் பாருங்கள், மெரிட் லிஸ்ட்டில் எடுக்கிறதுனால வேலை கொஞ்சம் நிறையா இருக்கும். ஸோ அதனால் இவங்க வந்து விற்பனையாளருக்கு ரூ. 150 ஃபீஸ் வச்சுருக்காங்க, பேக்கருக்கு ரூ. 100 ஃபீஸ் வச்சுருக்காங்க. ஸோ சேவை நோக்கத்தில் மட்டும்தான் இங்கே நடைபெறும். பொதுநலம் இதில் பார்த்தீங்கன்னா ஓசி பிரிவினர் தவிர மற்ற யாருக்குமே வந்து வயது வரம்பே கிடையாதுங்க. இது நீங்கள் வந்து அப்போ தான் எல்லோரும் நிறைய பேர் எக்ஸாம் அப்ளை பண்ணுவாங்க. ஸோ அதனால் வந்து நிறையா காசு வரும்னு நினைக்காதீங்க. பொதுநலமாக இருக்காங்க. ஸோ ஒரு 50 வயசில் இருக்கவங்க கூட வந்து வேலை செய்யலாம். ஸோ அவங்க கஷ்டப்படுறாங்க இல்லையா, அதை வந்து சரி பண்ண தான் இவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஒரு சாதாரண ஒரு சின்ன கம்பெனியில் கூட ஒரு 30 வயசுக்கு மேலே ஆள் எடுக்க மாட்டாங்க அவங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எந்தளவு ஒரு பொதுநலமாக இந்த சேவையை செய்கிறாங்க. மக்களே, நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏதாவது ஒரு வேலைக்கு நான் போயே ஆகணும்னு நினச்சிட்டு இந்த எக்ஸாம் நீங்கள் அப்ளை பண்ண வரீங்கன்னா, நல்லா யோசிங்க. யோசித்து பொறுமையாக எக்ஸாம் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் செய்கிற வேலையை நிம்மதியாக செஞ்சுட்டு வீட்டில் ஹாப்பியாக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.